வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போறோம்னா, என்னடா சுத்தி காட்டுறாளே நினைக்காதீங்க. ஏன்னா நல்லா பாருங்க, லைட்டா மழை பெய்யுது. எப்படின்னா, குற்றாலத்தில இருக்கிற சீசன் வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எங்களுக்கு வந்து குற்றாலம் வந்து பக்கத்துலன்றதுனால, நல்ல மேகமூட்டமா அழகா இருக்கு. அப்படியே பார்த்தா அப்படியே அழகா கிளைமேட் வந்து நல்லா இருந்துச்சு. அதான் அப்படியே உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு வீடியோ எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பாருங்க. பாய்.